ஹலோ வியூவர்ஸ், சிக்கன் பிரியாணி செய்ய தேவையான பொருள்களை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். 10 கிராம்பு, 10 ஏலக்காய், 3 அன்னாசி பூவு, ஒரு ஜாதி கத்திரி பூவு, 3 இலை பிரியாணி இலை, கொஞ்சம் பட்டை, தூளில் மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூனு, 1 டீஸ்பூனு பெருஞ்சீரகத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 200 கிராம்ஸ் இஞ்சி பூண்டு அரைச்சது, ஒரு 5 பச்சை மிளகாய் நீட்டில் கீறினது, ஜாதிக்காய் தூளாக நாங்கள் எடுத்துருக்கோம் 1/4 டீஸ்பூனு, எலுமிச்சப்பழம் ஒரு 20 ml அளவுக்கு ஜூஸாக, புதினா, கொத்தமல்லி ஒரு கட்டு, 4 வெங்காயம் நீட்டில் கீறினது, தக்காளி 4, கோழி 1 கிலோ, 1 கிலோ பாஸ்மதி அரிசி, தயிர் 200 கிராமு, தேங்காய் பால் 100 கிராம்ஸ். ஓகே, இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு சட்டியில் நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் அளவுக்கு ஆட் பண்ணிங்க. இப்போ நல்லா ஆனியன் கோல்டன் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம எல்லா இதையும் பட்டை கிராம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்பைஸையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா கிளறி விடணும். இப்போது பச்சை மிளகாய் ஆட் பண்ணி ஒரு வதக்கில் வச்சுட்டு இஞ்சி பூண்டையும் அது கூட ஆட் பண்ணிடணும். நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது புதினா கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி புதினாலாம் போட்டு கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வதங்கினப்புறம் லேசாக தூளெல்லாம் போட ஆரம்பிக்கலாம். பெருஞ்சீரகத்தூள், ஜாதிக்காய், சீரகத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டு வதக்க வேண்டியதான். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ கிண்டணும். 40-50 செகண்ட்ஸ் நல்லா கிண்டிட்டு தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். 4 பெரிய தக்காளி நல்லா கீறி வச்சது அதை போட்டு ஆட் பண்ணிடலாம். நல்லா கிண்டிக்கணும். நல்லா கிளறி விட்டு பிடிக்காத அளவுக்கு பிரியாணி மசாலா நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மசாலா ரெடி ஆகிறதுக்குள்ளே சைடில் இன்னொரு பாத்திரத்தில் ஒரு மாகாணிக்கு 1.25 அளவுக்கு தண்ணி ஃபில் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். இப்போ நல்லா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ கோழி ஆட் பண்ண வேண்டியதான். நல்லா கோழி துண்டில் இந்த மாதிரி நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 or 2 minutes நல்லா அப்படி ஊற விடணும். நல்லா கிண்டி விடணும். கீழே பிடிக்காது. சில டைம் கீழே பிடிச்சிடும். அதேமாதிரி கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அப்புறம் அப்படி ஒரு 1 or 2 minutes அளவுக்கு விட்டால் தான் அந்த காரம்லாம் ஏறும். அதில்
இப்போது தயிரை ஆட் பண்ணிடலாம். தயிரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா தயிர் அதுமாரி கிளறி விட்டுட்டு அப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் அளவுக்கு நல்லா கோழி அதிலே வேக விடணும். வேணால் மேலே மூடி போட்டு வேக வைக்கலாம். மொத்தம் அந்த சுற்றி இருக்க அந்த சோஸ்லேயே அது கொஞ்சம் நல்லா வேக ஒரு 15 மினிட்ஸ் ஆகுது மூடி வச்சுருங்க. நல்லா சிறு தீயில் குறைச்சி வச்சு ஒரு 15 மினிட்ஸ் மூடி போட்டு விட்டுருங்க. நடுவில் திறந்து கிண்டி விட்டுங்க. அடிப்பிடிக்காமல் இருக்கலான்னு பார்த்து கிண்டி விட்டுடுங்க. நல்லா இது மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு ஆகும். கோழி கொஞ்சம் நல்லா ஒரு 80% 70% அளவுக்கு வெந்துட்டு இதுமாரி எண்ணெய் மாதிரி தனியாக பிரிஞ்சு வரும். இதுமாரி டைமில் வந்து நம்ம வாட்டரையும் ஆட் பண்ணிடலாம். இது அதே நேரத்தில் கீழே இப்போது நம்ம ஓவனில் தம் வைக்க போகிறோம். அதனால் ஓவனில் வைக்கிறவங்க ஒரு 10 மினிட்ஸாவது ப்ரீ ஹீட் பண்ணிடணும். 170 டிகிரியில், அதாவது 7 தெர்மோஸ்டாட் 7 அளவில் வச்சுட்டு ப்ரீ ஹீட் பண்ணணும். 10 மினிட்ஸ் தான். அப்போ தான் நம்ம தண்ணியெலாம் கலந்து தண்ணி கொதிக்கும் போது அரிசியெலாம் போட்டுட்டு எடுத்து தம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் ப்ரீ ஹீட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போது நம்ம கொதிக்க வச்சுருந்த தண்ணியை எடுத்து ஆட் பண்ணிட போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிங்க. இந்த டைமில் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். பிரியாணியில் எப்பயுமே இந்த மசாலாவில் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அப்போ அரிசி போட்டால் சரியாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுருணும். கொதிக்க விடணும். நல்லா கொதித்த உடனே நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். அரிசி இப்போ ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுணும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கணும். பிடிக்காத ரொம்பவும் கிண்டிடக்கூடாது. ஏன்னா அரிசி உடைஞ்சிடும், ரொம்ப கூடாது. அப்பப்போ தேவையான லேசாக அடியோடு கிண்டி விட்டுருக்கோம். அது ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் போயிட்டு அப்புறம் தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஊற்றி கிண்டி அதே சமயத்தில் எலுமிச்சை பழத்தையும் ஊற்றி கிண்டிடலாம். இப்போ தண்ணியெல்லாம் இழுத்துச்சு. இப்போ தம்மில் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை மேலே விட்டு கிண்டி விட்டுக்கலாம். அது அவங்களோட சாய்ஸு, இட்ஸ் ஆப்ஷன். வேணுன்னா நெய் போடலாம், இல்லாட்டினா நெய் போடாதே செய்யலாம். இப்போ தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இந்த பதத்துக்கு இருக்குது. இப்போ நம்ம தம்மில் வைக்க போகிறோம். மூடி போட்டு ஓவனில் வச்சுருவோம். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுக்க வேண்டியதான். இப்போ ப்ரீட் பண்ணியிருந்தோம் இல்லையா, 7ல் வச்சுருவோம் தெர்மோஸ்டாட்டில். இப்போ அதை ஆஃபாக பண்ணிடணும். 3.5 அதுமாரி குறைச்சிட்டு ஓவனை இப்போது இதை வந்து தம்மில் வச்சிடணும். இப்போ தம்லேருந்து எடுத்தாச்சு. 20 நிமிஷம் கரெக்டாக ஆச்சு. ஜஸ்ட் நல்லா கிண்டி விட்டுட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது.